ஹாய் ஹால், குட் மார்னிங். ரெய்னி மார்னிங். என்ன போதுமா மழை. எக்ஸ்பெக்டே பண்ணலாம் இன்றைக்கி ஸ்கூல் லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பிகாஸ் மண்டே மார்னிங் இன்றைக்கி நிறைய ஒர்க் இருக்கும்னு மைண்ட் செட்டில் தான் படுத்தேன். பிகாஸ் 2 நாள் அவ்வளோ உடம்பு சரியில்லை, அவ்வளோ டயர்டாக இருந்தது. பட் இன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆகிடுவோன்னு பார்த்தா இன்றைக்கி ஃபுல் டே தூங்குற மாதிரி கடவுள் பண்ணிட்டார். லீவ் கொடுத்துட்டு ஃபுல் டே ரெஸ்ட்டு கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக எனக்கு லீவுனே எனக்கு தெரியாது. அதனால தான் நான் கடை லன்ச்லாம் தத்தாக்கு குக் பண்ணிட்டேன். அது எல்லாம் ரெடி பண்ணும்போதுக்கு தான் தத்தாக்கு வந்து ஸ்கூல் லீவுன்னு மெசேஜ் வந்து நம்ம குரூப்லேயும் ஸ்கூலில் லீவ் போட்டுட்டு ஸ்டாஃப் எல்லாருக்கும் லீவ் போட்டுட்டு கவர்மெண்ட் படத்தெல்லாம் தூங்கிட்டேன். 9 o'clock இவர் எழுப்பினார், என்னை ஆஃபீஸ்க்கு தயவு செஞ்சு அனுப்பு, எனக்கு ஆஃபீஸ் இருக்குன்னாரு. சரி கடகன் அவருக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு இட்லிக்கு எல்லாமே ஊற வச்சுட்டு தூங்கிட்டேன். திரும்பி குளிச்சுட்டு வந்து தூங்கிட்டேன் நான். ஸோ தூங்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, ஈவினிங் இப்படியே இருந்துச்சுன்னா ஸ்கூலுக்கு போகலாம், அப்போ தான் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஸ்கூலுக்கு போய் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு காய் வாங்கிட்டு சிவனை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி மண்டே ஆக்சுவலாக எப்போவுமே மார்னிங் போவேன். மார்னிங் சுத்தமாக முடியல. சரி அட்லீஸ்ட் ஈவினிங் சிவனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் சிவன் பார்த்துட்டு நாளைக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா நிறைய ரைஸ் அப்படியே இருந்தது. ஏன்னா நான் சாப்பிடல. தத்தா எப்பவுமே ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கொஞ்சோண்டு சாப்பாடு கேட்பான், ஆனால் அதுவும் சாப்பிட்லாம. ஸோ இருக்கிற ரைஸ் வந்து பெப்பர் ரைஸ் பண்ணிவிட்டு பெஸ்ரெட்டுக்கு தட் இஸ் பச்சை பயிர் தோசைக்கு அரைச்சி வச்சுருந்தேன். அது ஒரே ஒரு தோசை மட்டும் ஊற்றிட்டு என்னுடைய டேயே இப்படி தான் முடிஞ்சு. உங்களுக்கு எப்படி போச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.